இப்போது இந்த கிச்சன் டிப்லேயே நான் உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ண விரும்புகிறேன். பொட்டேட்டோஸ், ஆனியன்ஸ், கார்லிக் இதெல்லாம் பண்ணுறதுக்கு கீழே வந்து இஃப் யூ டோன்ட் வாண்ட் அந்த டஸ்ட் இல்லை ஏதாவது குப்பை வராத இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபாயில் போட்டு வைக்கலாம், இல்லை பேப்பர் டவல் ஏதாவது கிளாத் போட்டு வைக்கலாம். ஸோ தட் கீழே அந்த டஸ்ட் விழாத இல்லை ஆனியன் கார்லிக் பீல் விழாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.